ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல நம்ம இருக்கோம். அதுல தசாவதாரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மச்சி அவதாரம். அதுதான் நம்ம பார்க்க போறது. சாரி, கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம் பார்க்க போறோம். மச்சி அவதாரத்திற்கு அடுத்தது கூர்ம அவதாரம் இல்லைங்களா? ஏன்னா பகவான் வந்து இந்த தசாவதாரத்திலேயே ஒரு சோலோட டிராவலே வந்து காமிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அதாவது வந்து அக்வாட்டிக்ஸ்ல இருந்து ஹியூமன் லைஃப் வரைக்கும் வர்றத வந்து பகவான் வந்து இந்த தசாவதாரத்துல அவங்க நமக்கு வந்து அறிவுறுத்திருப்பாங்க. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து கூர்ம அவதாரம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். கூர்ம அவதாரம்ன்றது ஆமை வடிவுல பகவான் வந்து அவதாரம் பண்ணாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். அது வந்து எந்த சாப்டர்ல இருக்கு பாகவதத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, கேண்டோ வந்து 8, அத்தியாயம் 5, 5ல இருந்து ஆரம்பிச்சு 9 வரைக்கும், இன்னும் சொல்ல போனா 10 வரைக்கும் வந்து இந்த கூர்ம அவதாரம் பத்தி இருக்கும். அதுல முக்கியமா டர்னிங் ஆஃப் த மில்க் ஓஷன் அப்படின்றது, அந்த பார்க்கடலை கடையிறதுன்றது வந்து 8வது அத்தியாயத்துல முழுமையா நம்ம வந்து பார்ப்போம். ஆனா வந்து ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அது 5வது சாப்டர்ல இருந்து 9வது சாப்டர் வரைக்கும் இதுல வந்து இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல 6 விதமா வந்து பகவான் வந்து அவதாரம் லீலைகள் பண்ணிருப்பாங்க. இப்ப வந்து மத்ஸ்ய அவதாரம் அப்படின்னா மீனா மட்டும் உருவம் எடுக்கிறாங்க. நரசிம்ம அவதாரத்துல சிம்ஹமாவும் மனித உருவத்திலும் ஒரு தடவை அவதாரம், அதாவது அப்பியரன்ஸ் ஆகுறாங்க இல்லைங்களா? ஆனா இந்த டர்னிங் ஆஃப் மில்க் ஓஷன்ல மட்டும் 6 விதத்துல வந்து பகவான் வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். நம்ம ஒன்னொன்னா என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. சரி. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामज्ञं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयेवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா விஜய் குமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா? 5வது சாப்டர் வந்து அந்த எடுத்து வச்சுட்டேன். 3 பாராவா இருக்கு. ஒவ்வொரு பாராவா படிக்கிறேன். நீங்க விளக்கம் கொடுத்தப்பறம் நான் அடுத்த பாரா படிக்கிறேன். அவசியம் மாதாஜி, கண்டிப்பா. ஓகே மாதாஜி, படிக்க ஆரம்பிக்கட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் காண்டம், அத்தியாயம் 5. தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல். இந்த அத்தியாயம் 5வது மற்றும் 6வது மனுக்களை பற்றி விவரிப்பதுடன் தேவர்களின் பிரார்த்தனைகளை பற்றியும் துர்வாச முனிவரின் சாபத்தை பற்றியும் கூட விவரிக்கிறது. ஏற்கனவே விவரிக்கப்பட்டவரான தாமஸ் 4வது மனுவாவார். அவரது சகோதரரான ரைவதர் 5வது மனுவாவார். அர்ஜுனர், பலி மற்றும் விந்தியர் ஆகியோர் ரைவதரின் புதல்வர்களுள் அடங்குவர். இம்மனுவின் ஆட்சி காலத்தில் சொர்க்கராஜனான இந்திரன் விபு என்று அழைக்கப்பட்டார். தேவர்களிடையில் பூதரையர்களும் 7 ரிஷிகளும், இடையில் ஹிரண்யோரோமா, வேதசிரா மற்றும் ஊர்த்வபாகு ஆகியோரும் இருந்தனர். சுப்ர எனப்படும் ரிஷி விகுண்டா எனும் தமது மனைவியின் மூலமாக பரமபுருஷ பகவானாகிய வைகுண்டரை ஈன்றார். இந்த பரமபுருஷ பகவான் ரமாதேவியின் வேண்டுகளுக்கு இணங்க ஒரு வைகுண்ட லோகத்தை தோற்றுவித்தார். அவரது சக்தியும் செயல்களும் 3வது காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா.
இதுல வந்து சர்னி ஆஃப் மில்க் ஓஷன் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து மில்க் ஓஷன். கடல் கடல் அளவுக்கு எண்ணங்கள் நிறைஞ்சிருக்கு. அது வந்து ஜட இசைகளை வந்து அது நிறைய கொண்டிருக்கு இல்லைங்களா. அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பக்தி இருக்கு. பகவானுக்கு நம்ம பக்தி அது வந்து முழுமையா நம்ம வந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா. அப்போ நம்ம இந்த மனத்தை பகவான் இது உத்தம கதைகள் அப்படின்ற ராடு, அதுதான் வந்து மந்தார மலை. அதாவது நம்மளோட மனம் இருக்கு இல்லைங்களா, என்ன அலைகள் கொண்ட மனம், அத வந்து உத்தம கதைகள் அப்படின்ற ராட், அதுதான் வந்து மந்தார மலை. அதை வச்சு நம்ம வந்து கடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல எப்படி வந்து மில்க் போர்ஷனை கடையும் பொழுது என்ன வந்துச்சு, பாய்சன் வந்துச்சு இல்லைங்களா வெளியில. அந்த மாதிரி நம்மளோட குணங்கள் அதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தம கதைகள் கேட்க கேட்க நம்ம மனதை விட்டு அது வெளியேறும். கொஞ்சம் கொஞ்சமா அது நம்மளை விட்டு போகும். அந்த பாய்சன், அந்த சின்ஸ் அதெல்லாம் போக போக அதற்கப்புறம் எப்படி பார்க்கடல்ல கடைய கடைய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கிடைச்சதோ, அதாவது தேவர்களுக்கு எல்லாம் கிடைச்சதோ, அந்த மாதிரி நமக்கும் என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி நம்ம பார்க்கிறோம்ங்களா. ஸ்ரத்தா, சாது சங்கா, அதுக்கப்புறம் வந்து பஜன கிரியா, அனந்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேமா, கடைசியில பகவான் மேல நமக்கு இருக்கிற உண்மையான அன்பு, அதுதான் நெக்டார் இல்லைங்களா. அதாவது பார்க்கடல்ல அமிர்தம் கிடைச்ச மாதிரி நமக்கு நம்ம மனசில் உள்ள ஆழ் மனசில் உள்ள பக்தி நமக்கு வந்து வெளியில வரும். அது வந்து கிடைக்கும்போது நம்மளும் என்ன பண்ணலாம், எப்படி அமிர்தத்தை குடிச்சதுக்கு அப்புறம் தேவர்கள் கிட்ட அந்த எப்பயுமே இளமையான நீண்ட ஆயுள் அதெல்லாம் கிடைச்சது இல்லைங்களா. அவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சது இல்லைங்களா. அதே மாதிரி நம்மளுக்கு பகவான் மேல உண்மையான அன்பு நம்மளுக்கு கிடைச்சதும் நம்மளும் என்ன ஆயிடுவோம், லிபரேட் ஆயிடுவோம். பக்தி சேவையில நம்ம முழுமையா ஈடுபட்டு நம்மளும் நித்தியமான லோகத்தை அப்புறம் நித்தியமான பகவானை நம்ம ஆத்மா அடைஞ்சிடும். இதுதான் தாத்பரியம். அப்போ நம்ம மனம்ன்ற கடலை உத்தம கதைகள், அதாவது பகவத்கீதை, பாகவதம், உண்மையான அதாவது பியூர் டிவோட்டிஸ் அவங்களோட வழிகாட்டுதல்ல நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணும்போது முதல்ல நம்ம மனதில் உள்ள முக்குணங்கள் அதுதான் வந்து நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது இல்லைங்களா, விஷயங்கள் மாதிரி அது நம்மளை விட்டு வெளியில போகும். அதுக்கப்புறம் படிப்படியா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள், அதாவது ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தியில் உள்ளதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பகவான் மேல உள்ள நிச்சயமான அன்பு நமக்கு அமிர்தமா கிடைக்கும். அதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்போ ஒரு நாளும் நம்மளும் என்ன பண்ணணும், பார்க்கடல தேவர்கள் எல்லாம் கரைஞ்ச மாதிரி நம்மளும் பகவானோட லீலைகள் குணங்கள் இதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு அதுவும் ஆச்சாரியர்கள் வழியில நம்ம அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா நமக்கும் பக்தின்றது மிக விரைவில் நமக்கு கைகூடும் அப்படின்றத நம்ம தாத்பரியமா எடுத்துக்கிட்டு இந்த கூர்ம அவதாரத்தை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த சாப்டர்ல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து கஜேந்திர மோட்சத்தை பத்தி சுகதேவர் வந்து பரிஷித் மகாராஜ் கொடுத்திருப்பாங்க. கஜேந்திர மோட்சத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா. முதல்ல வந்து கஜேந்திரன் யானையை வந்து கடிக்க வரும். அதுக்கப்புறம் பகவானை வந்து அவங்க வந்து சரணடைவாங்க. அது முதலைக்கும் ஒரு பாஸ் டைம் உண்டு, கஜேந்திரனுக்கும் ஒரு பாஸ் டைம் உண்டு. அப்போ அந்த கஜேந்திர மோட்சத்தை கேட்கறதுனால எல்லாரோட பாபங்களும் தொலையும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பகவானோட ஒவ்வொரு லீலைகளையும் தெரிஞ்சுக்கும் போது நம்மளோட பாபங்கள் நம்மளை விட்டு தொலையும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதன் தொடர்ச்சியா 8வது காண்டத்துல 9வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கறது இந்த பார்க்கடல் கடையுது, அதாவது டர்னிங் ஆஃப் மில்க் போர்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். அது ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம இப்ப பார்க்கறது என்னன்னா, தேவர்கள் வந்து பகவான் கிட்ட தங்களோட பாதுகாப்பை வேண்டி அவங்க என்ன பண்றாங்க, போய் பகவான் சொல்றாங்க அப்படின்றத நம்ம வந்து 5வது அத்தியாயத்துல பார்க்கிறோம். அதுல நம்ம 2 மனுக்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒருத்தவங்க வந்து ரைவத மனு அப்படின்றாங்க. அவங்க வந்து 5வது மனு, தாமச மனுவோட தமையன் ரைவத மனு. அவங்களோட பிள்ளைகள்னு பார்த்தோம்னா அர்ஜுனர், பலி, அதுக்கப்புறம் வந்து விந்தியா அப்படின்றவங்க. ஒரு மனுக்கும் ஒரு இந்திரன் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு வந்து ரிஷிகள், தேவர்கள் அவங்க எல்லாம் வந்து முதன்மை வந்து வேறுபடும். இப்ப பாத்தீங்கன்னா அவதாரத்துல கூட பாத்தீங்கன்னா இப்போ உள்ள மனுக்கு வந்து வாமன அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு மனுக்களுக்கும் வித்தியாசப்படும். அதுல ரைவத்த மனுக்கு பாத்தீங்கன்னா மகன்கள்னு பார்த்தோம்னா அர்ஜுனர், பலி,
இந்தியா இந்தியா அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திரன் வந்து யாருன்னு பார்த்தோம்னா விபு அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் டெமிகாட்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்படின்றவங்க. அதுக்கப்புறம் ரிஷிகள்ல பாத்தீங்கன்னா இரண்யா, அதுக்கப்புறம் வேதஸ்வா, அதுக்கப்புறம் உத்தவா அப்படின்ற ரிஷிகள் இருக்காங்க. அத சப்த ரிஷிகள் இருப்பாங்க இல்லையா, அதுல ப்ராமினெண்டா உள்ளவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷிகள்ல வந்து சுப்ரா அப்படின்றவங்க வைகுண்டா அப்படின்ற மனைவிய வந்து அவங்க ஒரு பெண்மணி அவங்க வந்து மனம் புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு பகவானே வந்து வைகுண்டா அப்படின்றவங்களா பிறக்குறாங்க. அவங்க வைகுண்ட லோகத்தை உருவாக்குறாங்க. யாரோட விருப்பத்தின் பேர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமாதேவி, அதாவது மகாலட்சுமியோட விருப்பத்திற்கு இணங்க அவங்க வந்து வைகுண்ட உலகத்தை படைக்கிறாங்க, உருவாக்குறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து லோகோலோக மவுண்டெயின் அப்படின்னு வந்து இருக்கு இந்த மெட்டீரியல் உலகத்துல. சரிங்களா? அந்த இடத்துல வந்து வைகுண்ட லோகத்தை பகவான் வந்து உருவாக்குறாங்க. யாருக்கும் பிறந்தவங்க, எந்த மனுவோட காலத்துல இவங்க வாழ்ந்தவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரைவத மனு, 5வது மனு. அவங்களோட காலகட்டத்துல இருந்து ரிஷி சுப்ரா அவங்களுக்கு வைகுண்டா அப்படின்ற ஒரு பெண்மணியோட திருமணம் ஆகுது. அவங்களுக்கு பகவானே வந்து வைகுண்டா அப்படின்னு வந்து அவதரிக்கிறாங்க. அவங்க வந்து வைகுண்ட உலகத்தை வந்து லோகோலோக மவுண்டன்ல இந்த மெட்டீரியல் உலகத்துல மகாலட்சுமியோட ரெக்வஸ்டின் பேர்ல வந்து படைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சக்ஷுஷ மனு அவங்கள பத்தி நம்ம பார்ப்போம். அவங்களோட பிள்ளைகள் பார்த்தோம்னா குரு புருஷா அண்ட் சுகிமா அப்படின்ற மகன்கள் இருக்காங்க. இந்திரா அப்படின்னு பார்த்தோம்னா மந்த்ர துருமா அப்படின்றவங்க தான் அவங்க காலத்து இந்திரன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெமிகாட்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்பியாசா அப்படின்றவங்க டெமிகாடா இருக்காங்க. அப்புறம் அதுலயும் வந்து 7 ரிஷிகள் இருக்காங்க. அவிஷ்மா, அதுக்கப்புறமா ஈரக்கா அப்படின்ற ரிஷிகள் இருக்காங்க. அப்புறம் அதுலயும் பாத்தீங்கன்னா வைராஜா அப்படின்ற ரிஷி தேவ சம்பூதி அப்படின்றவங்கள மணக்குறாங்க. அவங்களுக்கு பகவான் வந்து பிறக்குறாங்க. அதாவது இன்கார்னேஷன் மாதிரி. அஜித்தா அப்படின்றாங்க. எப்பயுமே அவங்கள வந்து அவங்க அஜித்தா அப்படின்ற பேருக்கு வந்து என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா நெவர் பி கான்கர்ட், யாராலையும் அவங்கள வந்து வின் பண்ண முடியாது அப்படின்றதான். அப்ப அஜித்தா அப்படின்றவங்க மகனா, அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் வந்து இன்கார்னேஷன்ல வராங்க அப்படின்றத பார்க்கிறோம். அந்த அஜித்தான்றவங்க தான் வாமன ரூபத்தை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப தாத்பரியம் இங்க எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 6 இன்கார்னேஷன் வரும். இந்த கூர்ம அவதாரத்துல பாத்தீங்கன்னா பகவான் வந்து 6 தடவை வந்து அவங்க வந்து அவதாரம் பண்ணுவாங்க அப்படின்றது தாத்பரியம். அதுல அஜித்தா அப்படின்ற ஒரு அவதாரத்தை நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ ஹரே கிருஷ்ண மாதாஜி, அடுத்த தலைவர். ஹரே கிருஷ்ணா. சசுஷர் என்பவர் 6வது மனுவும் சசு என்ற மனுவின் புதல்வரும் ஆவார். புரு, புருஷர் மற்றும் சுதயும்னர் ஆகியோர் 6வது மனுவின் புத்திரர்கள் அடங்குவர். இம்மனுவின் ஆட்சி காலத்தில் சொர்க்கலோகங்களின் ராஜனான இந்திரனாக மந்திரரூமர் இருந்தார். தேவர்களிடையில் ஆப்பியர்களும் 7 ரிஷிகளிடையில் ஹவிஷ்மான் மற்றும் வீரகர் ஆகியோரும் இருந்தனர். வைராஜனரின் மனைவியாகிய தேவசம்பூதி அஜீதரை ஈன்றார். இவர் முழுமுதற் கடவுள், ஓர் அவதாரம் ஆவார். ஆமையின் வடிவத்தை ஏற்றவரும் மந்தாரமலையை தமது முதுகின் மேல் தாங்கியவருமான இந்த அஜிதர் கடலை கடந்து தேவர்களுக்கு அமிர்தத்தை பெற்று தந்தார். பரீட்சித் மகாராஜன் கடல் கடையப்பட்டதை பற்றி கேட்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இதனால் துர்வாச முனிவரால் சபிக்கப்பட்ட தேவர்கள் எப்படி அசுரர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்டனர் என்பதை சுகதேவ கோஸ்வாமி விளக்கத் துவங்கினார். சொர்க்கலோக ராஜ்யத்தை இழந்த தேவர்கள் பிரம்மதேவரின் சபைக்கு சென்று நடந்ததை பற்றி அவரிடம் முறையிட்டனர். அதன் பிறகு பிரம்மா எல்லா தேவர்களுடனும் பார்க்கடலில் கரைக்கு சென்று ஷீரோதக சாமி விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிஞ்சது மாதாஜி அந்த இது. ஹரே கிருஷ்ணா. இப்ப மகாராஜா பரீட்சித், இதுதான் பேக்ரவுண்ட். சரிங்களா? அஜித்தா அப்படின்றவங்க யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கதான் கூர்ம அவதாரம் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க யாருன்னு பார்த்தோம்னா சக்ஷுஷ மனு, அவங்களோட காலகட்டத்துல இருந்த வைராஜா அப்படின்ற ரிஷிக்கும் தேவ சம்பூதி அப்படின்ற பெண்மணிக்கும் பிறந்தவங்க தான். பிறந்தவங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க மூலியமா அவதாரம் பண்ணாங்க. அஜித்தா அப்படின்றது அஜித்தா வின் பண்ண முடியாது அப்படின்றதான் அர்த்தம். சரிங்களா? இப்ப பரீட்சித் மகாராஜ் சுகதேவ கோஸ்வாமி வந்து பகவதத்தை ரிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பரீட்சித் எப்பயுமே நமக்கு தெரியும், பரீட்சித் மகாராஜ்க்கு என்னைக்குமே டயர்ட்னஸே வராது.
இன்னும் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் அவங்களுக்கு அதுலயே ஆழ்ந்த கவனத்தோடும் அவங்க கேட்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ பரீட்சித் மகாராஜ் கேக்குறாங்க, எதனால வந்து மகாவிஷ்ணு வந்து இந்த பார்க்கடலை கடைஞ்சாங்க, அதுக்கப்புறம் வந்து எதனால அவங்க வந்து ஆமை அவதாரம் எடுத்தாங்க, எதற்காக அவங்க வந்து மந்தார மலையை வந்து தாங்கி பிடிச்சாங்க, அப்புறம் அவங்க வந்து எப்படி வந்து தேவர்களுக்கு அந்த அமிர்தத்தை வழங்குனாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருந்தது. சரிங்களா. அப்ப வேற என்னென்னலாம் பார்க்கடல் கடையும் போது அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்றதையும் அவங்க வந்து ரொம்பவே பணிவா அவங்களோட குரு கிட்ட கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அதாவது இன்னொரு விஷயமும் அவங்க சொல்றாங்க பரீட்சித் மகாராஜ் என்னன்னா, எனக்கு என்னைக்குமே வந்து முக்குணங்களோட தாக்கங்கள் இருக்கிறதுனால, நான் வந்து இந்த முக்குணங்களோட கண்டாமினேஷன்ல இருக்கிறதுனால எனக்கு வந்து எப்பயுமே வந்து பகவானோட விஷயத்த கேட்கணும். அதாவது இந்த கண்டாமினேஷன் போற வரைக்கும் கேட்கணும். எனக்கு எப்பயுமே பகவானோட விஷயங்கள்ல வந்து கேட்கறதுல எனக்கு சாட்டிஸ்பாக்சனே கிடைக்கிறது இல்ல. இன்னும் கேட்கணும்ன்ற ஆர்வமே எழுந்து வருது அப்படின்றத அவங்களோட குரு கிட்ட அவங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இங்க பார்த்தோம் அப்படின்னா துர்வாச முனி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப துர்வாச முனி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து அவங்கள பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்களுக்கு ரொம்பவே கோபம் வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்க சிவபெருமானோட ஒரு அம்சம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வரும். இப்ப அம்பரீஷ் மகாராஜ் கூட அவங்களை விட்டுட்டு கொஞ்சம் தீர்த்தம் எடுத்தோன்னு அவங்களுக்கு கோபம் வந்தது இல்லைங்களா. அதே மாதிரி ஆனா அவங்க யாரு சிவபெருமானோட அம்சம் அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் வந்து ஈஸியா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபையும் ஆவாங்க. அதே மாதிரி சீக்கிரமா அவங்களுக்கு கோபமும் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி துர்வாச முனிவருக்கும் பாத்தீங்கன்னா இப்போ குந்தி மகாராணி அவங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் பண்ணாங்க ஆசிரமத்துல இருந்தப்ப. அப்ப அவங்களோட சர்வீஸ் எல்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, துர்வாச முனி வரங்கள் கொடுத்தாங்க இல்லைங்களா. அதே மாதிரி ராதா ராணியும் வந்து ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தையா தானே இருந்தாங்க ராதா ராணி, ஒரு 10 இயர்ஸ் சொல்றேன். அப்ப அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா களிமண்ணிலே துர்வாச முனிக்கு வந்து எல்லா பதார்த்தங்களும் அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்களாம். அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணாங்களாம். உடனே அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாகி ராதா ராணிக்கு வந்து ஒரு வரமும் கொடுத்தாங்களாம். உன்னுடைய கையால யாரு சாப்பிட்டாலும் அவங்க நீண்ட ஆயுளோட சிறப்பா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா கொடுத்தாங்க. அதனாலேயே வந்து யசோதாமா என்ன சொல்லுவாங்க, இந்த ஆசீர்வாதம் வாங்கினதுனாலேயே யசோதாமா வந்து எப்பயுமே ராதா ராணி கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவாங்களாம், கிருஷ்ணருக்கு வந்து அவங்கதான் வந்து எப்பயுமே குக் பண்ணி கொடுக்கணும், ஏன்னா தன்னோட பிள்ளை எப்பயுமே நீண்ட ஆயுளோட சிறப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க ராதா ராணியை வந்து குக் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பாஸ்ட் டைமும் உண்டு. அப்படிப்பட்ட துர்வாச முனி அவங்க வந்து ஈஸியா வந்து பிளேஸும் ஆவாங்க, அப்புறம் கோபமும் சீக்கிரமா வந்துடும். அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா அவங்க இந்திரன் வந்து பார்க்க நேரிடுது. ஐராவதத்துல இந்திரன் வந்துட்டு இருக்காங்க, அவங்களை பார்க்க நேரிடுது. அப்போ வந்து அவங்க கழுத்துல இருக்கிற மாலையை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க, பிரசன்ட் பண்றாங்க, இந்திரனுக்கு பிரசன்ட் பண்றாங்க. அப்போ இந்திரன் வந்து அதை என்ன பண்றாங்கன்னா, அது ஒரு நல்ல வாசனை நிறைந்த மாலை இல்லையா, அதுல நிறைய தேனீக்கள்லாம் இருந்தது. அப்போ அதை வந்து இந்திரனுக்கு வந்து வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்ததுன்னு என்ன பண்ணாங்க, அவங்களோட ஐராவத யானை அதுகிட்ட வந்து அதோட தந்தத்துல மாட்டி விட்டாங்களாம். உடனே அந்த தேனீக்கள் பார்த்து பயந்து போன யானை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மாலையை வந்து கீழே போட்டு காலால மிதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்தோன்னே துர்வாச முனிவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் வந்து உனக்கு கொடுத்த இந்த பரிசை வந்து நீ வந்து அவமரியாதை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, தேவர்கள் கிட்ட இருக்கிற எல்லா வலிமையும் வெல்த்தும், அதாவது அவங்களோட செழுமை எல்லாமே வந்து பறி போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சாபம் கொடுத்துட்றாங்க. உடனே இந்திரனுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதனால என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாள்ல அவங்கள வந்து டீமன்ஸ் எல்லாம், அசுரர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கள கான்கயர் பண்ணிடுறாங்க. அவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்ப தேவர்கள் கிட்ட அந்த தெம்பும் கிடையாது, அதே சமயத்துல அவங்க கிட்ட அந்த வளமையும் கிடையாதுன்னும் போது அவங்க எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இந்திரன், அப்புறம் வந்து அக்னி பகவான் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாரும் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம முடிவெடுக்க முடியாத சமயத்துல தேவர்கள் கிட்ட உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம் எப்பயுமே என்னன்னா, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாலே அவங்க அவங்களோட குருவையும் லார்ட் பிரம்மாவையும் அவங்க வந்து போய் அணுகுவாங்க அப்படின்றதுதான். அதே மாதிரி இப்பயும் அவங்களுக்கு கஷ்டம் வந்தோடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முறையிடுறாங்க.
பிரம்மாவும் பார்த்துட்டு அவங்க அவங்க உடனே என்ன பண்றாங்க, பிரம்மாவுக்கு ஏதோ ஒண்ணு வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை நோக்கி அவங்க மெடிடேஷன் பண்ணுவாங்க. நேருக்கு நேர் பார்க்கிறது அப்படின்ற ஒரு முறைப்பாடு எப்பயும் இருக்காது, அவ்வளவு ஈஸியா இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரம்மா வந்து மெடிடேட் பண்ணுவாங்க. எப்படி வந்து நாபி கமலத்திலேருந்து வந்து பிரம்மா முத உருவான உடனே அவங்களுக்கு வந்து பகவான் வந்து வேதத்தை வந்து கொடுத்தாங்களோ, அதே மாதிரி பிரம்மா எப்பயுமே மெடிடேட் பண்ணும்போது பகவான் அவங்களுக்கு என்ன அவங்களோட வேண்டுதலோ அதுக்கான விடைகளை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி பிரம்மா வந்து பிரார்த்தனைகள் பண்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு பகவான் வந்து ஆன்சர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம பிரம்மா அவங்களோட பிரார்த்தனைகள் இதுல பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான முறையில இருக்கும். பகவானை நோக்கி அவங்க பிரார்த்தனை பண்ண முறைகள் அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 26 ஸ்லோகம்ல இருந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் மட்டும் படிக்கிறீங்களா? விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி நான் தான் சொல்லுங்க. எது ஆறு படிக்கட்டுங்களா மாதாஜி? ஆறாவது இது படி. 6வது ஸ்லோகம் 5வது அத்தியாயத்துல 26வது ஸ்லோகத்துல இருந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் மட்டும். 26 எடுத்துட்டேன். இந்த எப்படி பிரார்த்தனைகள் வந்து மிகவும் உயர்ந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? இதுலயும் பாத்தீங்கன்னா பிரம்மாவோட பிரார்த்தனை வந்து அவ்வளவு ஒரு உயர்ந்த விஷயமா இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பியூரிபிகேஷன் கிடைக்கும். அது எந்தெந்த ஸ்லோகத்துல இருந்து இருக்குன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா 26வது ஸ்லோகத்துல இருந்து படிக்கிட்டேன். நானு எடுத்துட்டேன். பிரம்மதேவர் கூறினார், பரமபுருஷரே, மாற்றமில்லாத எல்லையற்ற பரம சத்தியமே, நீரே அனைத்திற்கும் மூல காரணமாவீர். நீர் சர்வ வியாபகம் உடையவராதலால் அனைவரின் இதயத்திலும் அணுவிலும் கூட நீர் இருக்கிறீர். உம்மிடம் எவ்வித பௌதீக குணங்களும் இல்லை. உண்மையில் நீர் கற்பனைக்கு எட்டாதவர் ஆவார். மனக்கற்பனையால் உம்மை கைப்பற்ற முடியாது. மேலும் வார்த்தைகளால் உம்மை விவரிக்க இயலவில்லை. நீரே அனைவருக்கும் பரம எஜமானராவீர். ஆகவே அனைவராலும் நீர் வழிபட தகுந்தவராவீர். எங்களுடைய பணிவான வணக்கங்களை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, பகவானை பத்தி பகவானை வந்து பிரார்த்தனைகள் செய்யறாங்க. பகவானோட நோக்கி பிரம்மா மட்டுமில்ல தேவர்களும் வந்து பிரார்த்தனை. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயமும் வந்து பிரம்மா சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாவா இருக்கட்டும், சிவபெருமான், அதுக்கப்புறம் தேவர்கள், அப்புறம் வந்து அசுரர்கள், உயிரினங்கள் யார்கிட்ட இருந்து உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்து உருவானவங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? என்னென்ன முறையிலன்னு பாத்தீங்கன்னா 4 விதம் சொல்றாங்க. வந்து வேர்வையின் மூலமாக, அதுக்கப்புறம் எக்ஸ் முட்டையில இருந்து வர விதம், அதுக்கப்புறம் வந்து சீட்ல இருந்து வர, சரிங்களா? பிளான்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சீட்ல இருந்து வருது இல்லைங்களா? அந்த ஒரு விதமான பிறப்பு. அதுக்கப்புறம் வந்து எம்பிரியோ கருப்பையில இருந்து வர விதம். இந்த மாதிரி 4 விதமா வந்து பிறவிகள் உண்டு. லிவிங் என்டிட்டிஸ் வந்து 4 விதமான லிவிங் என்டிட்டிஸா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பிரம்மா வந்து யாரால படைக்கப்பட்டாங்க? பகவானால படைக்கப்பட்டாங்க. என்ன ஒரு குணத்துல பிரம்மா படைக்கப்பட்டாங்க? ரஜோகுணத்தில் படைக்கப்பட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ ரஜோகுணத்தில் படைக்கப்பட்ட பிரம்மாவுக்கு ரிஷிகள் அவங்களும் யாரோட ஒரு பாட்டு? பிரம்மாவோட ஒரு பாட்டு இல்லைங்களா? அப்போ எல்லாருமே யாருக்குள்ளார உள்ளடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளடங்கி இருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே யார்கிட்ட போய் சரணடையணும்? ஒரு கஷ்டம் இல்ல ஒரு லிபரேஷன் ஆகணும் அப்படின்னா பகவானை நோக்கி நம்ம சரணடையணும் அப்படின்னு வந்து தேவர்கள் கிட்ட பிரம்மா வந்து ஃபர்ஸ்ட் இந்த தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவர்களோட சேர்ந்து போய் பார்க்கடல்ல உள்ள ஷீரோதய கஷாய விஷ்ணு அவங்களுக்கு புருஷ சுத்தம் ஸ்லோகம் சொல்லி அதுக்கப்புறம் வந்து பிரம்மா தன்னோட பிரார்த்தனைகளை தொடங்குவாங்க அப்படின்றத தாத்பரியமா நம்ம பார்க்கிறது. அதுல 26வது ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தி உயர்ந்த விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம நிறைய எல்லா டிவோட்டிஸுமே இதை வந்து சொல்லுவாங்க. என்னன்னா ஆல் ப்ரிவைடிங், எல்லாத்துலயும் வந்து பகவான் வந்து ஊடுருவி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம் இல்லைங்களா? ஆனா அந்த கேட்கும் முறை வந்து நம்ம வாழ்க்கையில உணர்தலா வரணும். ஏன்னா நம்ம என்னைக்கு வந்து அடுத்தவங்க அதாவது மற்ற விஷயங்கள்ல நம்ம வந்து நம்மளோட கண்ட்ரோல கொண்டு போகாம இருக்கோமோ நம்மளுக்கு அந்த புரிதல். ஏன்னா நம்ம நிறைய கேட்போம் பகவான் எல்லாத்துக்கும் ஊடுருவி இருக்காங்க, நம்ம எல்லாரும் பகவானோட திருமணில இருந்து வந்திருக்கோம்னு. ஆனாலும் பாத்தீங்கன்னா கேட்டதுக்கு அப்புறமே நம்ம என்ன பண்ணிடணும், நம்மளோட இயல்பான சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல நம்ம கேட்கணும்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய செல்ஃப் கிராட்டிபிகேஷன் அப்படின்னு போறோம் இல்லையா, அந்த இடத்துல நமக்கு தெரிய வரணும் பகவான் வந்து அவங்கதான் சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்ற ஒரு தாக்கரை நமக்குள்ளார வர வரைக்கும் இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லா டிகிரிக்கும் இதைதான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்மளும் இது நிறைய தடவை கேட்கிறோம். ஆனால் நம்மளுக்குள்ள அந்த புரிதலும் மாற்றமும் வருது அப்படின்னு பார்த்தா ரொம்பவே ஸ்லோவா வருது இல்லைங்களா. அப்போ திரும்ப அந்த ஆழ்ந்த அர்த்தத்தோட நம்ம கேட்கணும். நீங்க பிரம்மாவும் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவத்கீதையில பார்த்த விஷயம் எல்லாத்தையும் பகவான். அப்புறம் எல்லாரோட இதயத்திலும் பகவான் இருக்காங்க, அப்புறம் எல்லா அணுக்களிலும் பகவான் இருக்காங்க. பகவான் கிட்ட இந்த ஜட உலகத்திற்கான இந்த முக்குணங்கள் வந்து என்னைக்குமே கிடையாது, குணத்துக்கு அப்பாற்பட்டவங்க, அப்புறம் யாராலையும் சட்டுன்னு புரிந்து கொள்ள முடியாதவங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பிரம்மா வந்து பிரேயர்ஸா இந்த ஸ்லோகத்தை 26வது ஸ்லோகத்துல முறையிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த சரீரத்துக்கு பகவான் இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்களோ அப்படின்னு நம்மளால பகவானை வந்து என்ன செய்ய முடியாது, புரிஞ்சுக்கிறதுன்றது துர்லபமான ஒரு விஷயம். அதான் நம்ம இங்க பார்க்கிறோம். The mind cannot catch you by speculations. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சுப்ரீம் மாஸ்டர் பகவான் அப்படின்றதை பார்க்கிறோம். அப்புறம் எல்லாராலையும் வழிபடக்கூடிய ஒருவர் அப்படின்றதும் பகவானே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு எங்களோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு வந்து விஜயகுமாரி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. எது படிக்கணும் மாதாஜி? கேட்கல, நீங்க பேசுறது கேட்கல மாதாஜி. வாய்ஸ் பிரேக் ஆகி வருது மாதாஜி. இப்ப கேக்குதுங்களா? இப்ப கேக்குது. இப்ப எத்தனாவது படிக்கணும் ஸ்லோகம்? 27. இப்ப நான் பேசுனது கேட்டுதுங்களா எல்லாரும்? இப்ப கேக்குது மாதாஜி. இப்ப கேக்குது. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் முழுமுதற் கடவுள் பின்வருமாறு வர்ணிக்கப்பட்டுள்ளார். ஜான்மாதி அசேயதோ அன்வயாத் இதரஸ் சார்தேவ அபிக்னா. எல்லா தோற்றங்களுக்கும் மூலம் பகவானே. அவர் தமது படைப்பில் உள்ள எல்லா செயல்களை பற்றி அனைத்தையும் நேராகவும் மறைமுகமாகவும் அறிந்திருப்பவராவார். ஆகவே பகவான் இங்கு விபசிதம், அதாவது பூரண அறிவுடையவர் அல்லது அனைத்தையும் அறிந்தவர் என்று அழைக்கப்படுகிறார். பகவான் பரமாத்மா என்பதால் அவர் ஜீவராசிகள் மற்றும் அவர்களது புலன்கள் ஆகியவற்றை பற்றிய அனைத்தையும் அறிந்திருப்பவராவார். எப்பொழுதும் விழிப்புடனும் அறியாமையிலிருந்து விடுபட்டும் இருப்பவர் என்று பொருள்படும். இஸ்லோகத்தில் உள்ள அனித்ரம் என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். பகவத்கீதை 15:15 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்த ஸ்ருதி ஞானம் அபோகனம் அதாவது அனைவருக்கும் அறிவை கொடுப்பவரும் அனைவரையும் மறக்க செய்பவரும் பகவானே ஆவார். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜீவராசிகள் உள்ளன, அவை அனைத்திற்கும் வழிகாட்டுபவர் பகவானே ஆவார். எனவே உறங்குவதற்கு அவருக்கு நேரமில்லை. மேலும் நமது செயல்களை பற்றி அவர் ஒருபோதும் அறியாமல் இருப்பதும் இல்லை. பகவானே அனைத்திற்கும் சாட்சியாவார். ஒவ்வொரு வினாடியும் நாம் செய்பவை அனைத்தையும் அவர் காண்கின்றார். பகவான் கர்மத்தினால் விளைந்த ஓர் உடலால் மூடப்பட்டிருக்கவில்லை. தம்முடைய உடல்கள் நமது கடந்த கால வினை பயனாய் உருவாக்கப்பட்டுள்ளன. கர்மனா தெய்வ நேத்ரேனு. ஆனால் முழுமுதற் கடவுள் ஒரு ஜட உடலை பெற்றிருப்பவர் அல்லர். ஆகவே அவரிடம் அவித்யா அல்லது அறியாமை இல்லை. அவர் உறங்குவதில்லை, ஆனால் எப்பொழுதும் ஊக்கத்துடனும் விழிப்புடனும் இருக்கிறார். பரமபுருஷர் திரேயுக என்று விரிவிக்கப்படுகிறார். ஏனெனில் அவர் சத்திய, திரேயக மற்றும் துவாரக யுகங்களில் வெவ்வேறு விதமாக தோன்றிய போதிலும் கலியுகத்தில் தோன்றிய அவர் தம்மை முழுமுதற் கடவுளாக கூறிக்கொள்ளவில்லை. கிருஷ்ணாவர்ணம் திவிஷா கிருஷ்ணம் சாங்கோ பாங்கஸ்திர பார்ஷதம். கலியுகத்தில் பகவான் ஒரு பக்தராக தோன்றுகிறார். பகவான் அவர் கிருஷ்ணரே தான். எனினும் ஒரு பக்தரை போல ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பாடுகிறார். எனினும் ஸ்ரீமத் பாகவதம் 11:5-32 பின்வருமாறு பரிந்துரைக்கிறது. யக்னே சங்கீர்த்தன பிராயர் யஜந்திஹி சிமேதச. கிருஷ்ணரை போல் கருநீர மேனையை கொண்டிராமல் பொன்னிற கிருஷ்ணம் மேனையை கொண்டுள்ளவராக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு முழுமுதற் கடவுளே ஆவார். நித்யானந்தர், அத்வைதர், கதாதரர் மற்றும் ஸ்ரீவாசர் ஆகியோர் போன்ற சகாக்களால் அவர் சூழப்பட்டுள்ளார். போதுமான அறிவுடையவர்களாக இருப்பவர்கள் சங்கீர்த்தன யக்னத்தின் மூலமாக இப்பரமபுருஷ பகவானை வழிபடப்படுகின்றனர். இந்த அவதாரத்தில் வரும் பகவான் தம்மை பரமபுருஷாக காட்டிக்கொள்வதில்லை. இதனால் அவர் திரியுக என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் இப்ப நம்ம பார்க்க போறது 29வது ஸ்லோகம், 28வது ஸ்லோகம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதாஜி வெறும் டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சா போதும், மீனிங் மட்டும் படிச்சா ஓகே மாதாஜி, படிச்சிடுறேன். மொழிபெயர்ப்பு மாத்திரம் படிக்கிறேன். மொழிபெயர்ப்பு ஓகே, மட்டும். ஓகே மாதாஜி. படிக்கட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. 28. ஜட செயல்களில் எனும் சுழற்சியில் பௌதீக உடலானது ஒரு மனோரதத்தின் சக்கரத்தை ஒத்திருக்கிறது. 10 புலன்களும் 5 செயற்படுவதற்கும் 5 அறிவை திரட்டுவதற்கும் உடலில் உள்ள 5 உயிர்காற்றுகளும் ரதத்தினுடைய சக்கரத்தின் 15 ஆரைக்கால்களாக அமைகின்றன. இயற்கையின் முக்குணங்கள் நற்குணம், தீவிர குணம் மற்றும் அறியாமை குணம் அதனுடைய செயல்களின் மையமாகும். மேலும் இயற்கையில் 8 மூலப்பொருட்கள் பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் பொய் அகங்காரம் சக்கரத்தின் சுற்றளவை உள்ளடக்கியுள்ளன. பகிரங்கமான ஜடசக்தி இச்சக்கரத்தை மின்சக்தியை போல் அசைய செய்கின்றன. இவ்வாறாக சக்கரமானது அதன் குடம் அல்லது மையத்தில் உள்ள தாங்கியதாகிய முழுமுதற் கடவுளை சுற்றி வெகு விரைவாக சுழல்கின்றன. இந்த முழுமுதற் கடவுளே பரமாத்மாவும் பரம சத்தியமும் ஆவர். அவருக்கு நமது பணிவான வணக்கங்களை நாம் சமர்ப்பிப்போமாக. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 28வது ஸ்லோகம், 5வது அத்தியாயத்துல 28வது ஸ்லோகம். அதாவது இதை வந்து பிரம்மா வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸோட சக்கரம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சக்கரம், ஒரு சக்கரம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த கம்பிகள் இருக்கும் இல்லைங்களா, கனெக்ட் பண்றது, அந்த சென்டரா இருக்கு இல்லைங்களா, பாயிண்ட், அதுதான் வந்து பகவானோட சக்தி. சரிங்களா, பகவானோட சக்தி. அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பிகள் இருக்கு இல்லைங்களா, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 15 ஸ்போக்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 ஒர்க்கிங் சென்சஸ் அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. கர்மேந்திரியம், அதுக்கப்புறம் 5 ஞானேந்திரியம், இதெல்லாம் நம்ம மகா தத்துவத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அப்போ 5 கர்மேந்திரியம், 5 ஞானேந்திரியம், அப்புறம் லைஃப் இயர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அந்த 5 விஷயங்கள் இதெல்லாம் வந்து அந்த சக்கரத்தோட கம்பிகள். அதுக்கப்புறம் வந்து அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர், அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் செயல்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 8 இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா. நம்ம 7th சாப்டர்ல கூட பகவான் வந்து பிரிந்த ஜடசக்தி அப்படின்னு சொல்லி 8 இன்கிரீடியன்ஸ் சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தோம்னா பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் வந்து மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8 விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அதுதான் வந்து அந்த வீல், அந்த ரிம் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப சக்கரம், அதுல நடுவுல உள்ளது வந்து பகவானோட சக்தியை வந்து பகவானோட கண்ட்ரோல் இருக்கு. அப்புறம் வந்து ரிம்ஸ் வந்து 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் வந்து 5 லைஃப் இயர்ஸ் அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சுத்தி உள்ள அந்த சக்கரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த 8 அம்சங்கள் கொண்ட ஜட சக்தி அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இது வந்து யாரால இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யோக மாயாவால, அதாவது மாயா சக்தினால, மெட்டீரியல் எனர்ஜினால இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ எல்லாமே யாருக்கிட்ட வந்து கண்ட்ரோல்ல இருக்கு? அப்படிப்பட்ட பகவானையும் சுப்ரீம் ட்ரூத், அல்டிமேட் ட்ரூத்தையும் நாங்க வந்து வணங்குறோம் அப்படின்னு வந்து பிரம்மா வந்து இந்த ஸ்லோகத்துல ஆஃபர் பண்ணிருப்பாங்க பிரேயர்ஸ. இது ரொம்பவே, அதாவது நம்ம இந்த ஜட சக்தியை வந்து பிரம்மா வந்து ரொம்பவே உன்னதமா வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் 29வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முழுமுதற் கடவுள் தூய நற்குணத்தில் சுத்த சத்துவ இருக்கின்றார். ஆகவே அவர் ஏக வர்ணம் எனும் ஓம்காரம் ஆவர். பிரணவம் இருளென கருதப்படும் பிரபஞ்ச தோற்றத்திற்கு பகவான் அப்பாற்பட்டவர் என்பதால் ஜடக்கண்களுக்கு அவர் புலப்படாதவராவர். ஆயினும் காலத்தாலோ அல்லது இடத்தாலோ அவர் நம்மிடமிருந்து பிரிக்கப்பட்டு விடவில்லை. ஆனால் எங்கும் பரவியவராக இருக்கின்றார். கருட வாகனத்தில் மீது அமர்ந்துள்ள அவர் அற்புத யோக சக்தியின் வாயிலாக சலனத்திலிருந்து விடுதலை அடைந்தவர்களால் வழிபடப்படுகிறார். நாம் அனைவரும் அவருக்கு நமது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிப்போமாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு ஸ்லோகத்திலயும் வந்து பணிவான வணக்கங்களை சமர்ப்பிப்போம் அப்படின்றதுதான் வரும். இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து இந்த மெட்டீரியல் எனர்ஜி எப்படி வந்து இருக்கு, அதுவும் பகவானோட கண்ட்ரோல்ல எப்படி இருக்கு அப்படின்றத வந்து விளக்கியிருப்பாங்க. பகவானோட ஆதிக்கத்துல இருக்குன்றதுனால பகவானுக்கு தன்னோட வணக்கங்களை தெரிவிக்கிறோம் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருப்பாங்க இல்லைங்களா. இங்க பார்த்தோம், இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா, பகவான் வந்து எப்பயுமே சுத்த சத்துவ குணம் இல்லைங்களா. சத்துவம், ரஜோ, தமோ மட்டும் இல்லாம
சுத்த சத்துவகுணம். அந்த சுத்த சத்துவகுணத்துக்கு வந்தாதான் நம்மளும் வந்து பக்தியில முழுமை பெறுவோம். அப்ப பகவான் சுத்த சத்துவகுணம். அப்படிப்பட்ட பகவான நம்மளால இந்த ஜட கண்களினாலோ அப்புறம் வந்து இந்த புத்தியினாலோ நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இங்க வந்து என்ன இருக்கு, டார்க்னஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த ஜட இயற்கையிலேயே வந்து இருமை இருக்கு, அதாவது அறியாமை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அப்போ அதனால நம்மளால வந்து பகவானை புரிஞ்சுக்க முடியாது. அதுக்காக பகவானை நம்மளால வந்து அடையவே முடியாது அப்படின்னு பார்த்தா, நம்மளை விட்டு பகவான் எங்கேயுமே போக மாட்டாங்க. அதாவது அவங்க வந்து நம்மள, அதாவது எப்பயுமே அதாவது he is not separated from us by time or space. எப்பயுமே நம்ம கிட்டதான் இருக்காங்க. எப்படி இருக்காங்க? அவங்க பகவான் வந்து நம்ம கிட்ட பரமாத்மாவா என்னைக்குமே எல்லார்கிட்டயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா பகவானை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இந்த கண்களினால. எதனாலனா அறியாமை நிறைஞ்ச இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியாதுன்றத நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம எடுத்துக்கிறோமே தவிர, பகவானை நம்ம அடைய முடியாது, அதாவது நம்ம வந்து பகவானை பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு தாற்பயம் கிடையாது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல இருந்து, பிரம்மாவோட இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 30th ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முழுமுதற் கடவுளின் மாயா சக்தியை ஒருவராலும் வெல்ல முடியாது. இது மிகவும் வலிமை மிக்கதாக இருப்பதால் இது ஒருவனை வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள்ளும் அறிவை இழக்கச் செய்து ஒவ்வொருவரையும் குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. ஆயினும் அதே மாயை அனைவரையும் ஆள்பவரும் அனைத்து ஜீவராசிகளிடமும் சம மனப்பாங்கு கொண்டவருமான முழுமுதற் கடவுளால் அடக்கி ஆளப்படுகிறது. அவருக்கு நமது வணக்கங்களை சமர்ப்பிப்போமாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, பகவான் வந்து அதாவது நம்ம இப்போ நம்மளோட தாத்பரியம், அதாவது நம்மளோட எய்ம் என்ன லைஃப்ல அப்படின்னு பார்த்தோம்னா பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான். ஆனா நம்ம அதை மறந்திருக்கோம். எதனால மறந்திருக்கோம்? இந்த இல்யூஷனரி எனர்ஜி, மாயையினால நம்ம மறந்திருக்கோம் இல்லைங்களா? ஆனா பகவான் வந்து என்ன பண்றாங்க, நம்ம இந்த மாயைக்கு கட்டுப்பட்டு இருக்கனால நம்ம நம்மளோட வாழ்க்கையோட தாத்பரியத்தையே மறந்து நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம கட்டுண்டு இருக்கோம். ஆனா பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இது எல்லாத்தையும் ரூல் பண்றவங்க, அவங்க ஆதிக்கம் பண்றவங்க அவங்க, அதுவும் இல்லாம எல்லார்கிட்டையும் சம பாங்கோடு இருக்கிறவங்க அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு எங்களோட மரியாதைகளை தெரிவிக்கின்றேன் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 31. ஹரே கிருஷ்ணா. எங்களது உடல்கள் நற்குணத்தினால் ஆனவை என்பதால் தேவர்களாகிய நாங்கள் சத்துவ குணத்தில் இருக்கிறோம். சிறந்த முனிவர்களும் கூட அதே நிலையைத்தான் இருக்கின்றனர். எனவே எங்களாலேயே முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் தீவிர மற்றும் அறியாமை குணங்கள் இருப்பதால் தங்களது தேக அமைப்பில் மிகவும் அற்பமானவர்களாக இருப்பவர்களை பற்றி என்னவென்று சொல்வது? அவர்களால் பகவானை எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? நமது பணிவான வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிப்போமாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, தேவர்கள் என்ன குணத்துல இருப்பாங்க? சத்துவ குணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? எப்பயுமே வந்து தேவர்கள் சத்துவ குணத்துல இருப்பாங்க. நல்ல நல்ல காரியங்களை அவங்க செய்வாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட தேவர்களும் கூட என்ன பண்ண முடியறது இல்ல, சில சமயம் பகவானை வந்து முழுமையா புரிஞ்சிக்க முடியறது இல்ல அப்படின்றத நம்ம 10th சாப்டர்ல ஸ்லோகங்கள்ல பார்க்கிறோம். தேவர்களும் ரிஷிகளும் கூட என்னை முழுமையாக புரிந்து கொள்வதில்லை அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளா தான் பிரம்ம விமோகன் லீலா, அப்புறம் கோவர்தன் லீலா நம்ம பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட தேவர்களாலே புரிஞ்சுக்கிறதுன்றது சிரமமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல மோட் ஆஃப் பேஷன் இக்னோரன்ஸ்ல உள்ளவங்களால பகவானை எப்படி வந்து புரிஞ்சுக்க முடியும்? அப்படிப்பட்ட பகவானுக்கு நாங்க வந்து எங்களோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றத சொல்றாங்க. மாதாஜி 32nd ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. இப்பூமியில் 4 வகையான ஜீவராசிகள் உள்ளன. இவை அனைத்தும் அவராலேயே படைக்கப்பட்டவை ஆகும். ஜட சிருஷ்டி அவரது தாமரை பாதங்களின் மீது அமைந்திருக்கிறது. அவரே பூரண செல்வமும் சக்தியும் படைத்த மிகச் சிறந்த பரம புருஷர் அவர். எங்கள் மீது அவர் திருப்தி கொள்வாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா 4 வகையான லிவிங் என்டிட்டிஸ், ஜீவாத்மாக்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். எதை பொறுத்து? பிறக்கும் விதத்தை பொறுத்து, சரிங்களா? அதுதான் நம்ம இப்ப முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? எம்பிரியோஸ்ல இருந்து வர்றது, அதுக்கப்புறம் எக்ஸ்ல இருந்து வர்றது, அப்புறம் பெர்ஸ்பைரேஷன் ஸ்வெட்ல இருந்து வர்றது, அப்புறம் சீட்ல இருந்து வர்றது. இந்த மாதிரி 4 வகையான உயிரினங்கள் இருக்கு அப்படின்றது, அது எல்லாத்தையும் யாரு கிரியேட் பண்ணது? பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ the material creation rest on his lotus feet. அப்படிப்பட்ட எல்லாருமே யாருக்கிட்ட போய் நம்ம வந்து சரணடைகிறோம்? பகவானை நம்ம வந்து
சரணடைகிறோம். அவங்க முழுக்க முழுக்க ஆப்புலன்ஸ், வெல்த்தும் சக்தியும் நிறைஞ்சவங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம சரணடைகிறோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 33வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதுமே நீரிலிருந்து வெளிவந்ததாகும். நீரால் தான் அனைத்து ஜீவராசிகளும் நீடித்திருக்கின்றன, வாழ்கின்ற மற்றும் விருத்தியடைகின்றன. இந்நீர் முழுமுதற் கடவுளின் விந்துவை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகவே அத்தகைய பெரும் ஆற்றலை கொண்ட முழுமுதற் கடவுள் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா பகவானோட திருமேனியும் இந்த ஜட இயற்கையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே வருவோம். இனி வர ஸ்லோகங்கள்ல ஒரு 10 ஸ்லோகங்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணிட்டே வருவோம். இப்போ இதுல வந்து நீர் தான் ஆதாரம் இல்லைங்களா? நீர்ல இருந்தா எல்லாமே வந்து செழுமையா வளருது அப்படின்றத பார்க்கிறோம். அதெல்லாம் பகவானோட சீமென்ஸ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 34வது ஸ்லோகத்துல பகவானோட அதாவது மனம், மைண்ட் இருக்கு இல்லைங்களா? அது வந்து மூன், சந்திர பகவானோட நம்ம வந்து கம்பேர் பண்றோம். அப்போ சந்திர பகவானால தான் என்ன கிடைக்குது நமக்கு? தானியங்கள், அப்புறம் வந்து அந்த தானியங்கள் எடுத்துக்கிறதுனால வலிமை, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு நீண்ட ஆயுள், இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் வந்து நமக்கு யார் மூலியமா கிடைக்குது? சந்திரன் மூலியமா கிடைக்குது. அந்த சந்திரன் பகவான் கிட்ட என்னவா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட மனமா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 34வது ஸ்லோகம். 33 படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோமன் எனப்படும் சந்திரனே அனைத்து தேவர்களுக்கும் உரிய உணவு, தானியங்கள், பலம் மற்றும் ஆயில் ஆகியவற்றின் பிறப்பிடமாக அவரே எல்லா தாவர வகைகளுக்கும் எஜமானரும் அனைத்து ஜீவராசிகளின் உற்பத்தி ஸ்தானமும் ஆவார். வேத பண்டிதர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் சந்திரன் முழுமுதற் கடவுளின் மனமாவார். எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் மூலமாக அந்த பரமபுருஷர் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. அப்ப சந்திரன் பகவானோட மனத்திலிருந்து வந்தவங்க அப்படின்றத நம்ம வந்து உருவானவங்க அப்படின்றத பார்க்கிறோம். அவங்க மூலியமா நமக்கு என்ன கிடைக்குதுன்றதுதான் நம்ம பார்க்கிறோம். தானியங்கள், அப்புறம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற வலிமை, அப்புறம் வந்து நம்மளுக்கு நீண்ட ஆயுள், இதெல்லாம் வந்து அந்த தானியங்கள் எடுத்துக்கிறதுனால கிடைக்குது இல்லைங்களா? அப்போ எல்லாமே, அதாவது தாவரங்கள், அதுல கிடைக்கிற செழுமைகள், அதெல்லாம் வந்து நமக்கு சந்திரன்ல இருந்து கிடைக்குது. அப்படிப்பட்ட பகவானை நாங்க வணங்குறோம் அப்படின்றத வந்து முறையிடுறாங்க. மாதாஜி 35வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாக சடங்குகளில் நிவேதனங்களை ஏற்றுக்கொள்வதற்காக பிறந்த நெருப்பு முழுமுதற் கடவுளின் வாயாகும். செல்வத்தை உற்பத்தி செய்வதற்காக கடலுக்கடியில் நெருப்பு இருக்கிறது. உணவை ஜீரணிக்க செய்யவும் உடலின் பராமரிப்பதற்குரிய அநேக அமிலங்களை உற்பத்தி செய்யவும் வயிற்றிலும் நெருப்பு இருக்கிறது. பரமசக்தி வாய்ந்தவரான அப்பரம புருஷர் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. இப்ப அடுத்தது நெருப்பு. ஃபர்ஸ்ட் வந்து சந்திரன் பத்தி பார்த்தோம். இப்ப நெருப்பு வந்து பகவானோட திருவாயா வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அதுல வந்து என்னன்னா இப்ப நம்ம வந்து யாகங்கள், யஜ்யங்கள், ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா? வேத முறைப்படி. அப்போ அதெல்லாம் வந்து பகவானை சென்று அடையுது இல்லைங்களா? நெருப்பின் மூலியமா. அப்போ பகவானோட நம்ம வந்து நெருப்போட நம்ம வந்து பார்க்கிறோம். நெருப்பு வந்து பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு, அதுவும் இல்லாம நெருப்பின் மூலியமா தான் நமக்கு நம்ம சாப்பிடுற உணவு வந்து என்ன ஆகுது? செரிக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இது புருஷோத்தம யோகம் இதுல பார்க்கிறோம் இல்லையா? பகவத்கீதையில அதுலயும் வந்து வரும். பகவானோட அதாவது அக்னி, எல்லாருடைய வயிற்றிலும் உள்ள அக்னி தான் வந்து அந்த அக்னி அம்சம் வந்து பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 4 வகையான உணவையும் வந்து செரிக்க வைக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ வேதங்கள்ல நம்ம வந்து கொடுக்கிற விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு லிவிங் என்டிட்டிக்கும் உணவு வந்து செரிக்க விஷயம் எல்லாம் வந்து அக்னியினால நடக்குது. அப்போ அந்த அக்னி வந்து பகவானோட திருவாயிலிருந்து வந்தது. அப்படிப்பட்ட பகவானை நம்ம வந்து வணங்குறோம் அப்படின்றத இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 36. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ச்சிராதி வர்த்தம என்று அழைக்கப்படும் முக்தி மார்க்கத்தை சூரிய தேவனை கவனிக்கிறார். அவரே வேதங்களை அறிவதற்குரிய முக்கியமான மூலமாவார். பரம சத்தியத்தை வழிபடுவதற்குரிய இடமாக இருப்பவரும் அவரே. அவரே முக்திக்குரிய வாயிலாக இருக்கிறார். மேலும் அவரே நித்திய வாழ்வுக்குரிய மூலமாகவும் மரணத்திற்குரிய காரணமாகவும் இருக்கிறார். சூரிய தேவன் பகவானின் கண்களாவர். பரம ஐஸ்வர்யங்களை கொண்டவரான அந்த பரம புருஷர் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இந்த பிரேயர்ஸ் எல்லாம் நம்மளும் பிரம்மாவோட சேர்ந்து சொல்ற ஒரு தாற்பயம் தான். அப்போ அச்சராதி மார்க்கம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? உடல் வந்து அதாவது ஆத்மா வந்து உடலை விட்டு பிரியும் போது அச்சராதி மார்க்கம்ன்றது ஒளியின் மார்க்கத்துல போகும்போது அது பகவானை சென்று அடையுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவத்கீதையிலும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் தான் இது 8வது சாப்டர்ல இருந்து. அப்போ அந்த அச்சராதி மார்க்கம் ஒளினால யார்கிட்ட இருந்து வருது? சூரிய பகவான் கிட்ட இருந்து வருது இல்லைங்களா? அப்ப சூரிய பகவானோட கண்களா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அச்சராதி மார்க்கம் நம்மள எங்க கொண்டு போகுது? முக்திக்கு கொண்டு போகுது அப்படின்றதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது என்னது? இட்ஸ் அ கேட்வே ஆஃப் லிபரேஷன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இட்ஸ் அ காசஸ் ஆஃப் டெத் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 37. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசையும் அசையாத ஜீவராசிகள் அனைத்தும் தங்களின் ஜீவாதார சக்தி, தேகபலம் மற்றும் வாழ்வு ஆகியவற்றை காற்றிலிருந்துதான் பெறுகின்றன. ஒரு சக்கரவர்த்தியை சேவர்கள் பின்தொடர்வதை போலவே நாம் எல்லோரும் நமது ஜீவாதார சக்திக்காக காற்றை பின்தொடர்கிறோம். முழுமுதற் கடவுளின் ஆதியான ஜீவாதார சக்தியில் இருந்துதான் காற்றின் ஜீவாதார சக்தி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. அத்தகைய பரமபுருஷர் நம்மிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அப்ப பகவானோட வைட்டல் ஃபோர்ஸ்ல இருந்தா நமக்கு வைட்டல் ஃபோர்ஸ் ஏர். கண்டிப்பா காற்று இல்லைன்னா ஒரு செகண்ட் கூட நம்மளால இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம வாழ்க்கை நம்மளால வாழ முடியாது இல்லைங்களா? அப்போ காற்றுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை சார்ந்துதான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காற்று யார சார்ந்திருக்கு? பகவானோட வைட்டல் ஃபோர்ஸ் சார்ந்து இருக்கு அப்படின்றத நம்ம எங்க பார்க்கிறோம். அப்ப நம்ம எந்த இடத்துலயுமே இண்டிபெண்டன்ட் கிடையாது. எல்லாருமே யாரை டிபெண்ட் பண்ணிருக்கோம்? பகவானை டிபெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றதையும் இந்த ஸ்லோகங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு தடவையும் இதை நம்ம உணர்ந்து பார்க்கும்போது நமக்குன்னு எந்த ஒரு ஆளுமையும் இந்த ஜட உலகத்திலும் சரி எங்குமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த பிரேயர்ஸ் எல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு தெரிய வருது எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பியூர் டிவோட்டிஸோட பிரேயர்ஸ படிக்கிறோம். அந்த பிரேயர்ஸோட நம்மள இணைச்சுக்கிட்டு நம்மளும் என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம பிரேயர்ஸ் நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து சந்திரன், அதுக்கப்புறம் வந்து அக்னி, அதுக்கப்புறம் சூரிய பகவான், அதுக்கப்புறம் வந்து காற்று. இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். மாதாஜி 38 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ சக்தி படைத்தவரான முழுமுதற் கடவுள் நம்மீது திருப்தி அடைவாராக. அவரது செவிகளில் இருந்து வெவ்வேறு திசைகள் உற்பத்தியாகின்றன. உடல் துவாரங்கள் அவரது இதயத்திலிருந்து வருகின்றன. மேலும் ஜீவாதார சக்தி, புலன்கள், மனம், உடலினுள் உள்ள காற்று மற்றும் உடலின் புகலிடமாகிய ஆகாயம் ஆகியவை அவரது நாபிலிருந்து வருகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப காதுன்னும் போது எல்லா திசைகள் அதுதான் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்றோம். the different directions are generated from his ears. பகவானோட காதுல இருந்துதான் வந்து எல்லா திசைகளும், ஏன்னா எந்த திசையில இருந்தும் சப்தம் வரும் இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு தாத்பரியம் அப்படின்றத நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நம்ம சரணம் அடைகிறோம் அப்படின்றதையும் பார்க்கிறோம். அதுவும் இல்லாம வைட்டல் ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட புலன்கள், மனம், அப்புறம் காற்று, அப்புறம் சப்தம், இது எல்லாமே வந்து பகவானோட நேவல்ல இருந்து வருது, நாபி கமலத்துல இருந்து வருது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 39. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொர்க்கராஜனான மகேந்திரன் பகவானின் வீரத்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டார். தேவர்கள் பகவானின் கருணையிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டனர். சிவபெருமான் பகவானின் கோபத்திலிருந்தும், பிரம்மதேவர் அவரது நிதான புத்தியிலிருந்தும் உற்பத்தி செய்யப்பட்டனர். வேத மந்திரங்கள் பகவானுடைய உடல் துவாரங்களிலிருந்தும், மிகச் சிறந்த முனிவர்களும் பிரஜாபதிகளும் அவரது புற பாலுறுப்புகளில் இருந்தும் உற்பத்தி செய்யப்பட்டனர். பரம சக்தி படைத்தவரான அந்த பகவான் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்திரன், டெமிகாட்ஸ் பத்தி இப்ப நம்ம வந்து பார்க்கிறோம். அதுல இந்திரன் வந்து பகவானோட சக்தியிலிருந்து வந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் தேவர்கள் எல்லாம் பகவானோட அனுகிரகம், மர்சி, அதனால வந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். பகவானோட கோபத்திலிருந்து சிவபெருமான் வந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பகவானோட இன்டெலிஜென்ஸ்ல இருந்து பிரம்மா வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வேத மந்திரங்கள்லாம் பகவானோட உடம்பில் உள்ள ஹோல்ஸ், பாடிலி ஹோல்ஸ் அப்படின்னு பாக்குறோம். அதாவது ஓட்டைகள் இருக்கும் இல்லைங்களா? அதுல இருந்து வந்து போர்ஸ், அதுதான் வந்து நம்ம அந்த முறையில பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து
இப்படிப்பட்ட பகவான் கிட்ட நம்ம சரணம் அடைகிறோம் அப்படின்றதுதான் 39வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப பகவானோட திருமேனிய எல்லாத்தோடையும் நம்ம கம்பேர் பண்றோம். இந்த ஜட உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களோடையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கிறோம் இந்த ஸ்லோகங்கள்ல. அப்போ பகவான நம்ம இந்த முறையில நம்ம ப்ளீஸ் பண்றோம் அப்படின்னு தான் பிரம்மாவோட ஸ்லோகத்திலயும் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். மாதாஜி 40th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவரது மார்பிலிருந்து லட்சுமி தேவி உற்பத்தி செய்யப்பட்டாள். அவரது நிழலிலிருந்து பித்ருலோக வாசிகளும், நெஞ்சிலிருந்து சமயமும், பின்புறத்திலிருந்து சமயத்தின் எதிர்ப்புறம் மத துவேஷமும் உற்பத்தி செய்யப்பட்டன. அவரது உச்சந்தலையிலிருந்து சொர்க்கலோகங்களும், அவரது புலன் இன்பத்திலிருந்து அப்சரஸ்களும் உற்பத்தி செய்யப்பட்டன. பரம சக்தி படைத்தரான அந்த முழுமுதற் கடவுள் நம்மிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, பகவானோட இதயத்துல யாரு இருக்காங்க? இது காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன் மகாலட்சுமி இருக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பித்ருலோகம், அது வந்து பகவானோட நிழல்ல இருந்து உருவானது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவானோட ஜஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அதுல இருந்து வந்து ரிலிஜியன்லாம் வந்துச்சு. அதே மாதிரி பின்பக்கத்துல இருந்து இரிலிஜியன், அதாவது வந்து அதாவது அதர்மங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹெவன்லி பிளானட்ஸ்ன்னு பாக்குறோம் இல்லைங்களா? அதெல்லாம் பகவானோட தலையில இருந்து வந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்சரஸ் எல்லாம் இங்க இருந்து வந்தாங்கன்னா பகவானோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்ல இருந்து வந்தாங்க அப்படின்றத நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு பணிவான வணக்கங்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 41. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத அறிவும் பிராமணர்களும் முழுமுதற் கடவுளின் வாயிலிருந்து வருகின்றன. சத்திரியர்களும் தேகபலமும் அவரது கைகளிலிருந்து வருகின்றன. வைசியர்களும் உற்பத்தி, செல்வம் ஆகியவற்றுள்ள அவர்களது திறமை வாய்ந்த அறிவும் அவரது தொடைகளில் இருந்து வருகின்றன. மேலும் வேத அறிவிற்கு வெளியிலுள்ள சூத்திரர்கள் அவரது பாதங்களிலிருந்து வருகின்றன. பூரண சக்தி படைத்தவரான அந்த முழுமுதற் கடவுள் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல பாத்தீங்கன்னா இந்த வர்ணங்கள் இருக்கு இல்லைங்களா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு 4 வர்ணங்கள் இருக்குங்களா? அதுல பிராமணர்களும் வேதங்களும் பகவானோட திரு உதரத்திலிருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது அவங்களோட திருவாயிலிருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சத்திரியர்கள், அவங்களோட ஸ்ட்ரென்த், இதெல்லாம் வந்து பகவானோட கைகள்ல இருந்து வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். வைசியர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து நாலேஜ் யூஸ் பண்ணி நல்ல ப்ரொடக்டிவிட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா? நிறைய வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து அதனால வந்து நிறைய செல்வங்கள் ஈட்டுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட வைசியர்கள் பகவானோட துடையிலிருந்தும், அதுக்கப்புறம் சூத்ரர்கள் அவங்க வந்து வேதங்களை அவ்வளவா முறைப்படி தெரிஞ்சுக்காம இருப்பாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டவர்கள் பகவானோட பாதத்திலிருந்தும் வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப 4 வர்ணங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். அது அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம வணக்கங்களை தெரிவிப்போம் அப்படின்னு வந்து இந்த பிரேயர்ஸ்ல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 42nd ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேராசை அவரது கீழுதட்டில் இருந்தும், அன்பு அவரது மேலுதட்டில் இருந்தும், தேகத்தின் ஒளி அவரது மூக்கில் இருந்தும், மிருகத்தனமான காம ஆசைகள் அவரது ஸ்பரிச உணர்வில் இருந்தும், யமராஜர் அவரது புருவங்களில் இருந்தும், மற்றும் நித்திய காலம் அவரது கண் இமைகளின் மயிரில் இருந்தும் உற்பத்தி செய்யப்பட்டன. அந்த பரமபுருஷர் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, பொறாமை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து பகவானோட லோவர் லிப், கீழ் உதட்டிலிருந்து, அஃபெக்ஷன் பாசம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து மேல் உதட்டிலிருந்தும், அப்புறம் பாடிலி லஸ்டர்லாம் வந்து பகவானோட மூக்கில் இருந்தும், அதுக்கப்புறம் வந்து தப்பான ஆசைகள் அதெல்லாம் வந்து பகவானோட அந்த ஸ்பரிசத்திலிருந்தும், அதுக்கப்புறம் வந்து யமராஜர் அவங்க வந்து பகவானோட புருவத்திலிருந்தும், அதுக்கப்புறம் வந்து காலம் பகவானோட ஐ லேஷஸ்ல இருந்தும் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு பணிவான வணக்கங்கள் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 43. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஞ்சபூதங்கள், நித்திய காலம், பலம் நோக்கு கர்மம், ஜட இயற்கையின் முக்குணங்கள் மற்றும் இக்குணங்களால் செய்யப்பட்ட பலவகைப்பட்ட பொருட்களின் தொகுதி ஆகிய அனைத்தும் யோக மாயினால் உற்பத்தி செய்யப்பட்டவை என்று கற்றோர் கூறுகின்றனர். ஆகவே இந்த ஜட உலகை புரிந்து கொள்வது மிக மிக கடினமாகும். ஆனால் நன்கு கற்றறிந்தவர்கள் இந்த ஜட உலகை ஏற்க மறுத்துள்ளனர். எனவே அனைத்தையும் ஆள்பவரான பரமபுருஷ பகவான் எங்களிடம் திருப்தி அடைவாராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, இந்த ஸ்லோகம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு தோணுனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 எலிமெண்ட்ஸ் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அதாவது பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் வந்து டைம்,
அப்புறம் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், முக்குணங்கள் இது இருக்குங்களா. அதுக்கப்புறம் நம்ம செய்யற நிறைய ஆக்டிவிட்டிஸ், இந்த 3 குணங்கள்னால நம்ம செய்யற நிறைய செயல்கள், இதெல்லாம் வந்து யோக மாயாவால உருவாக்கப்படுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த விஷயங்களை ஆழ்ந்து this material world is therefore extremely difficult to understand. ஒண்ணுத்தையும் நம்ம டேக்கிள் பண்ணி நல்ல விதத்துல நம்ம வந்து சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும், பகவானை முழுமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவானை முழுமையா புரிஞ்சுக்கிறதுமே சிரமம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இந்த ஜட உலகம் அறியாமையில இருக்கு, அப்புறம் இருள் நிறைஞ்சது அப்படின்றத பார்க்கிறோம்ல. அப்ப நம்மளோட இந்த கண்களாலோ, நம்மளோட இந்த மனத்தினாலோ, குணங்களோட ஆளுமைக்கு உட்பட்ட இந்த மனத்தினால பகவானை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே சிரமம் இல்லைங்களா? ஒரு இடத்துலயும் நம்மளால சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறதுன்றது ரொம்பவே முடியாத ஒரு விஷயம். அப்போ ஒரு நல்ல கற்றறிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க இந்த ஜட உலகத்தை. எனக்கு வந்து இந்த உலகத்துல அடைய வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணிட்டு முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்க, பக்தி மட்டுமே அவங்க வந்து வாழ்க்கையில அவங்க கடைபிடிப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது ரொம்பவே ஒரு ஆழ்ந்த கருத்து உள்ளது அப்படின்றது எனக்கு தோணுன ஒரு விஷயம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, this material world is therefore extremely difficult to understand, but those who are highly learned have just rejected. இந்த விஷயத்துல அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க பக்தியை பண்ணோமா, நம்ம பகவானை திருப்தி பண்ணோமா, இந்த விஷயம் மட்டுமே அவங்களுக்கு முழுமையா இருக்கும். மற்ற விஷயங்கள்ல அவங்க ஏன்னா போனாலும் அது வந்து நமக்கு அந்த அளவு ஈஸியா நம்மளுக்கு வந்து டேக்கிள் பண்ண முடியாது. ஏன்னா பகவத்கீதையில நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, முக்குணங்களை வெல்றதுன்றது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். ஆனா யார் என்கிட்ட சரணம் அடைகிறாங்களோ அவங்களால இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர முடியும். அப்ப மார்க்கம் ஒண்ணுதான், பகவான் கிட்ட சரணம் அடையிறது மட்டுமே தான் நம்மளால செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம். பக்தி சேவையில ஈடுபடுறது மட்டும்தான் ஒரே ஒரு ஈஸியான விஷயம். மற்றபடி இந்த இடத்துல நம்ம போயிட்டு நம்ம சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே துர்லபமானது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஹைலி லேர்ன்டு பர்சன் எப்படி இருக்காங்கன்னா கம்ப்ளீட்லி ரிஜெக்ட் இட் அப்படின்ட்டாங்க. எதுனா இந்த மெட்டீரியல் உலகத்தை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் நம்ம வந்து ப்ளீஸ் பண்றோம் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 44. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முழுமுதற் கடவுள் முற்றிலும் அமைதியானவரும் தீவிர முயற்சியற்றவரும் நமது சுய சாதனைகளில் பூரண திருப்தி கொண்டவரும் ஆவார். நமது புலன்களின் வாயிலாக ஜட உலக செயல்களில் அவர் பற்று கொண்டவர் அல்லர். உண்மையில் இந்த ஜட உலகில் பற்றில்லாத காற்றை போல் இருந்து கொண்டு அவர் தமது திருவிளையாடல்களை நிகழ்த்துகிறார். அவருக்கு நமது பணிவான வணக்கங்களை நாம் சமர்ப்பிப்போமாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஒரு தாத்பரியமே போதும் நம்மளும் எப்படி இந்த ஜட உலகத்தில் வாழணும் அப்படின்றதுக்கு. இப்ப பகவானோட விஷயமா நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்லி சைலண்ட், who is completely silent, free from endeavor. இந்த ஜட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு எண்டிவர் உண்டா பகவானுக்கு? இங்க ஏதாவது அடையணும்னு கிடையாது இல்லைங்களா? ஃப்ரீ ஃப்ரம் எண்டிவர். எண்டிவர்னா நம்மளோட பிரயத்தனம், ஜட வாழ்க்கையில உள்ள ஆசைகளுக்கு நம்ம கொடுக்குற பிரயத்தனங்கள் இருக்கு இல்லைங்களா? எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னு நம்ம நிறைய ஒரு சில விஷயங்களை வச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி எந்த விஷயமும் பகவானுக்கு கிடையாது. சைலண்ட், இந்த ஜட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்லி சைலண்ட், அமைதி. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட் பை ஹிஸ் ஓன் அச்சீவ்மெண்ட். பகவான் அவங்களுக்குள்ளே அவங்க திருப்தி எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ he is not attached to the activities of the material world. இந்த ஜட வாழ்க்கையில உள்ள விஷயங்களோட பகவானுக்கு என்னைக்குமே சம்பந்தம் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆனாலும் வந்து பகவான் வந்து இங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்க, லீலைகள் பண்றாங்க இல்லைங்களா? ஆனா சம்பந்தம் இல்லாம வந்து என்ன பண்றாங்க, அவங்களோட கடமை, அவங்க வழி நடத்துறாங்க நம்மள. இந்த மாதிரி இந்த லீலைகள்லாம் செய்யறதுனால நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. இப்ப எந்த லீலையுமே இல்ல அப்படின்னா நமக்கு எதுவுமே தெரியாது இல்லைங்களா? வேதமும் இல்ல அப்படின்னா நமக்கு பகவத்கீதை பாகவதம் எதுவுமே இல்லைன்னா நமக்கு என்ன தெரியும்? இப்ப அதே மாதிரிதான் நிறைய பேர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டும் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்காது இல்லைங்களா? அப்போ நான் இந்த விஷயங்கள்லாம் பகவானோட அவதாரம், பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுது, ஒரு தெளிவு ஏற்படுது இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து இதெல்லாம் வந்து பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் வந்து இங்க நிகழ்த்திட்டு போறாங்க. எப்படிப்பட்டவங்க? கம்ப்ளீட்லி சைலண்ட், ஃப்ரீ ஃப்ரம் எண்டீவர்,
கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட் பை ஹிஸ் ஓன் அச்சீவ்மெண்ட். இதெல்லாம் வந்து பகவான் இந்த மெட்டீரியல் விஷயத்துல உள்ளது. அவங்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் எந்த ஒரு செயல்பாடும் இந்த ஜட உலகத்துல கிடையாது அப்படின்றத பார்த்துருக்கீங்களா? அப்ப இந்த ஒரு ஸ்லோகத்தின் மூலியமாவும் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க ஆழ்ந்து யோசிச்சோம்னா தெரிய வந்துடும். பற்று இல்லாம நம்மளோட கடமையை மட்டும் செய்யணும் அப்படின்ற தாற்பயத்துக்கு நம்ம நிலைப்பட்டுடுவோம் அப்படின்றத இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ indeed in performing his pastimes in this material world he is just like the untouched air. வானத்தை சுத்தி எப்பயுமே வந்து காற்று இருந்தாலும் அது சம்பந்தப்படாம தனிச்சு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த ஜட வாழ்க்கையில உள்ள ஆசைகள், இந்த ஜட வாழ்க்கையில இருந்து என்னைக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கணும், விலகி இருக்கணும். அதுதான் நமக்கு சேஃபான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 45வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரமபுருஷ பகவானே, நாங்கள் உம்மிடம் சரணாகதி அடைந்துள்ளோம். இருப்பினும் உம்மை காண நாங்கள் ஆசைப்படுகிறோம். தயவு செய்து உமது சுய உருவையும் புன்னகை பூத்த தாமரை முகத்தையும் எங்களுடைய கண்களுக்கு காட்டி அருளி அவற்றை எங்களது பிற புலன்களால் அறிந்து கொள்ள செய்ய வேண்டுகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகத்திலும் நம்ம வந்து அப்படிப்பட்ட பகவான்ட்டு நம்ம சரணம் அடைகிறோம். அவங்கள பார்க்கணும்ன்ற ஆசை நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுதான் இங்க தேவர்களும் பிரம்மாவும் வந்து முறையிடுறாங்க. அவங்களுக்கு வந்து பகவானை பார்க்கணும், அவங்களோட ஸ்மைல் அதை வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து அவங்க வந்து அது வந்து அவங்களோட சென்சஸ்க்கு எப்படி இருக்குமா, ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 46. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எம்பெருமானே, முழுமுதற் கடவுளே, நீர் தன்னிச்சையாக பல்வேறு அவதாரங்களில் யுகந்தோறும் தோன்றுகிறீர். மேலும் எங்களுக்கு சாத்தியமில்லாத அசாதாரணமான செயல்களை இயற்றி அற்புதமாக செயல்படுகின்றீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுவும் பகவானோட லீலைகள் வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது மில்லியனம் ஆஃப்டர் மில்லியனம் பகவான் என்ன பண்றாங்க, அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நிறைய லீலைகள்ல சாதாரண விஷயங்கள் இல்லாம அசாதாரண விஷயங்களையும் அவங்க வந்து செஞ்சு காமிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 47. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கருமிகள் தங்கள் புலன் நுகர்வதற்குரிய செல்வத்தை திரட்டுவதிலேயே எப்பொழுதும் கவலை கொண்டுள்ளனர். ஆனால் அதற்கு அவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் அவர்கள் கடுமையாக உழைத்தாலும் பலன்கள் திருப்தி அளிப்பவனாக இல்லை. உண்மையில் சில சமயங்களில் அவர்களுடைய வேலை ஏமாற்றத்தை மட்டுமே அளிக்கிறது. ஆனால் பகவானின் தொண்டிற்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட பக்தர்கள் கடினமாக உழைக்காமலேயே கணிசமான பலன்களை அடைகின்றனர். இப்பலன்கள் பக்தர்களின் எதிர்பார்ப்பையும் விஞ்சிடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, எவ்வளவு ஒரு ஸ்திரமான ஒரு விஷயம் பாருங்க. அதாவது கர்மிஸ்ன்றவங்க பலனை எதிர்பார்த்து செயல்படுறவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க தன்னோட இன்பத்திற்காக என்ன பண்றாங்க, நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து வாழ்க்கையில செய்யறாங்க. ஆனா அதனால நிறைய பிரயத்தனம், அதாவது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அதை அடையிற வரைக்கும் சரி, அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதுல ஏதாவது சந்தோஷம் இருக்குன்னாலும் அதுலயும் என்ன ஆயிடுது, அவங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுதுங்களா, ஒரு மாதிரி வெறுப்பு விரக்தி ஏற்படுது இல்லைங்களா? அப்போ இந்த விஷயத்திலேயே ஜட வாழ்க்கையிலேயே எதையாவது அடையணும்னு சொல்லிட்டு பிரயத்தனப்பட்டு கடைசியில விரக்தி அடையறதை விட பக்தி சேவையில ஈடுபடுறவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன பக்தி சேவை பண்ணாலுமே அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பெரும் திருப்தி, அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு திருப்தி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 48. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முழுமுதற் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட செயல்களை சிறிய அளவில் செய்திருந்தாலும் அவை ஒருபோதும் வீணாவதே இல்லை. முழுமுதற் கடவுள் பரமபிதாவாக இருப்பதால் அவர் இயல்பாகவே மிகவும் பிரியமானவராகவும் ஜீவராசிகளின் நன்மைக்காக எப்பொழுதும் செயற்பட தயாராகவும் இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதையும் நம்ம வந்து பகவத்கீதையில பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சின்ன ஒரு, அதாவது செகண்ட் சாப்டர்ல பார்த்திருக்கோம். சின்ன ஒரு விஷயம் பக்தி சேவையில செஞ்சாலும் அது வந்து பயத்திலிருந்து நம்மள வெளியில கொண்டு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம வந்து விபீஷ்ணனை பார்ப்போம். விபீஷ்ணர் வந்து என்ன பண்றாங்க, அவங்க ஃபேமிலி வந்து அசுரர்களா இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து ராமருக்கு வந்து உதவி செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது, ராஜ்யம் கிடைக்குது, இலங்கையே கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பகவானோட அனுகிரகமும் கிடைக்குது இல்லைங்களா? அப்ப அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டு இருந்தாலும் அது என்னைக்குமே வீண் போகாது. அது பல மடங்கு நம்மளுக்கு என்ன பண்ணும், நன்மைகளை கொடுக்கும், பகவானோட அனுகிரகத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றத 48வது ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 49. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு மரத்தின் வேருக்கு ஒருவர் நீரூற்றும் போது அம்மரத்தின் அடிமரமும் இலைகளும் தானாகவே திருப்தி அடைகின்றன.
அதே போலவே பகவான் அனைவரிலும் பரமாத்மாவாக இருப்பதால் ஒருவர் பகவான் விஷ்ணுவின் பக்தராகும் போது அனைவரும் சேவிக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி மரத்துக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது எல்லா அதாவது இலை, பூ, கனி எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுதோ, செழுமையா வளருதோ, அதே மாதிரி பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செஞ்சாலே மத்த எல்லா விஷயங்களும் நன்மையில முடியும். எல்லா தேவர்களையும் எல்லாரையுமே திருப்தி பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து துர்வாச முனி தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது பாண்டவர்கள் எல்லாம் வந்து இதுக்கு போயிருப்பாங்க இல்லைங்களா, வனவாசம் போனப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அக்ஷய பாத்திரம் வச்சு அவங்க வந்து சாப்பாடு எடுத்துப்பாங்க. பகவான் அவங்களுக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்திருப்பாங்க. அதுல இருந்து அவங்க தினமும் வந்து உணவு எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு அதாவது திரௌபதி அம்மா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அக்ஷய பாத்திரத்தை கழுவி வச்சுட்டாங்க அப்படின்னா என்ன ஆயிடும், திருப்பி அடுத்த நாள் தான் அதை வந்து அவங்க பயன்படுத்த முடியும். அப்ப இதை தெரிஞ்ச துரியோதனன் என்ன பண்ணுவாங்கன்னா துர்வாச முனிவரை வந்து அங்க அனுப்புன உடனே அவங்க போவாங்க. அதுவும் 10,000 சீடர்களோட அவங்க போவாங்க. போன உடனே யுதிஷ்டிர மகாராஜர்கிட்ட இந்த மாதிரி நாங்களாம் வந்து உணவுக்காக வந்திருக்கோம், நாங்க போய் வந்து நீராடிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உணவு வந்து தயார் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. யுதிஷ்டிர மகாராஜுக்கு ரொம்பவே வருத்தம் ஆயிடும் இல்லைங்களா. அப்போ வந்து திரௌபதி அம்மா வந்து பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்போ பகவான் வருவாங்க, வந்து என்ன அப்படின்னோடனே இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் வந்திருக்காங்கன்னு நீ அந்த அக்ஷய பாத்திரத்தை கூட நான் அதை வந்து கழுவி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ கூடு அப்படின்னு சொல்லி பகவான் வந்து சொல்லுவாங்க. அதுல ஒரு சின்ன ஒரு கருக்கு இருக்கும், அதை எடுத்து பகவான் வந்து சுவைப்பாங்க. அப்போ அங்க உள்ள அத்தனை பேருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா திருப்தி ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க திரும்பி வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல அதாவது நல்ல ஒரு விருந்தே சாப்பிட்ட அளவுக்கு அவங்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கும். அப்ப திருப்பி போனா அங்க வர யுதிஷ்டிர வந்து தன்னை சாப்பிட சொல்லுவாங்களே சொல்லிட்டு அவங்களாம் வராமலே போயிடுவாங்க. அப்போ பகவான் திருப்தி அடைஞ்சால் அனைத்து ஜீவராசிகளும் திருப்தி அடையும் அப்படின்ற தாற்பயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ இங்கேயும் அதுக்கு அனாலஜி தான், மரத்துக்கு தண்ணீர் ஊற்றும் போது எப்படி எல்லாமே செழுமையா வளருதோ அதே மாதிரி பகவானுக்கு பக்தி சேவை இருப்பதுதான் சிறந்த ஒரு முறை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 50வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எம்பெருமானே, நீர் நித்தியமானவரும் கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலங்களின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டோரும் ஆவீர். உமக்கு எல்லா வணக்கங்களையும் சமர்ப்பிக்கிறோம். உமது செயல்களில் நீர் கற்பனைக்கு எட்டாதவராவீர். இயற்கையின் முக்குணங்களுக்கும் நீரே எஜமானராவீர். மேலும் எல்லா பௌதீக குணங்களுக்கும் மேற்பட்டவராக இருப்பதால் நீர் ஜட களங்கத்திலிருந்து விடுபட்டவராவீர். இயற்கையின் இம்முக்குணங்களும் ஆள்பவரும் நீரே. ஆனால் தற்போது நீர் நற்குணத்திற்கு சத்துவ ஆதரவாக இருக்கின்றீர். எங்களது பணிவான வணக்கங்களை உமக்கு சமர்ப்பிப்போமாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து இந்த பிரேயர்ஸும் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க, அதாவது பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்ல தெரிஞ்சவங்க பகவான் அப்படின்றது. அப்புறம் அவங்களோட விஷயங்கள் எதுவுமே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது, அவங்களோட செயல்பாடுகள் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அப்புறம் முக்குணங்களையும் ஆள்றவங்க அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ சத்துவ குணத்தில் நிலைச்சு, அதாவது குணங்களை கண்ட்ரோல் பண்றாங்க. அப்படிப்பட்ட பகவான் வந்து இப்போ யாருக்கு ஃபேவர் பண்ணணும், எங்க வந்திருக்காங்க, இப்பதான் பாயிண்ட்க்கு வந்திருக்காங்க. அவங்க இப்ப யாருக்கு வந்து உதவி பண்ணணும், தேவர்களுக்கு இல்லைங்களா. ஏன்னா தேவர்கள் தான் இப்ப துர்வாச முனி கிட்ட என்ன பண்ணிருக்காங்க, சாபம் வாங்கினதுனால அவங்களோட வளமைகள் எல்லாம் இழந்திருக்காங்க இல்லைங்களா. அப்போ எங்களுக்கு நீங்க வந்து இப்ப வந்து பண்ணணும் அப்படின்றத வந்து முறையிடுறாங்க பிரேயர்ல. அப்படிப்பட்ட பகவானுக்கு நாங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா. இது பார்த்தது மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. அதெல்லாம் வேண்டாம் மாதாஜி, உங்களுக்கு தான் நாங்க சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஒண்ணுமே இல்ல. ஏதோ ராமர் வந்து ராமருக்கு அணில் செஞ்சா அப்படி நாங்க ஒரு சின்ன கல், அவ்வளவுதான். இல்ல மாதாஜி, ஆக்சுவலா எல்லாருமே வந்து பகவானோட சேவையில இருக்கும். இன்னும் வந்து இந்த தாற்பயம் எதற்காக இந்த பிரேயர்ஸ் வந்து முக்கியத்துவம் எடுத்து பார்க்கிறோம். இந்த சர்னிங் ஆஃப் மில்க் ஓஷன் அது ஆக்சுவலா பார்த்தோம்னா பார்க்கடையில பகவான் வந்து ஆமை உருவில வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கடல இருந்து இந்த வஸ்துக்கள் வந்தது அப்படின்னு வந்து பொதுவா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. ஆனா பிரேயர்ஸ்ன்றது நம்மளுக்கு ஒரு ஆழ்ந்த தாற்பயத்தை கொடுக்கும். இப்ப இதுல ஒரு 10 பிரேயர்ஸ் நம்ம படிச்சோம், 10-20 பிரேயர்ஸ். அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்கள் உண்டு இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில சிந்திக்கணும். ஏன்னா நம்மளோட மனம்ன்ற கடல்ல நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்லோகங்கள், இந்த பிரேயர்ஸ், இந்த உத்தம ஸ்லோகங்கள் தான் கிடையும் பொழுது, கேட்கும் பொழுது நம்மளோட இந்த முக்குணங்கள் வெளியில வந்துடும், அழுக்குகள் வெளியில வரும், பாபங்கள் வெளியில வரும், அதுக்கப்புறம் நம்ம பக்தி வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது இந்த மாதிரி பிரேயர்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால இதை நம்ம இன்னைக்கு பார்த்தோம்.
மறுபடியும் இதோட கண்டினியூஷனை அடுத்த வாரம் பகவானோட அனுகிரகத்துல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் எல்லாரும் ஜாயின் பண்ணதுக்கு. நன்றிகள். கிளாஸ் வந்து कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा.